தமிழ் பேசும் அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். இனோவேஷன் அப்படின்றது வெறும் ஸ்மார்ட் போன்லயும் பிசிலையும் மட்டும் கிடையாதுன்றது எனக்கும் தெரியும். ஆனா அதையும் தாண்டி புனிதமான எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ்ல நிறைய விதமான இடங்கள்ல இருக்குன்றது போல ஒரு க்ளூ ஏற்கனவே ஒரு வீடியோல வந்து கொடுத்திருந்தேன். இப்போ இந்த வீடியோல அந்த மாதிரி ஒரு இனோவேஷன் நம்ம எதிர்பார்க்காத ஒரு ப்ராடக்ட்ல இருக்கு. அது என்ன ப்ராடக்ட், எப்படி இருக்குன்ற அன்பாக்சிங்கை பார்த்துட்டு, என்னுடைய பெரிய அன்பாக்சிங்னு சொல்லலாம், அவ்வளோ பெரிய ப்ராடக்ட்டுடைய அன்பாக்சிங்கை பார்த்துட்டு அந்த ப்ராடக்ட்ல இருக்கக்கூடிய ஃபீச்சர்ஸ் என்னென்ன இருக்கு, அதுல இருக்கக்கூடிய அந்த ஸ்பெஷலான ஒரு இனோவேஷன் என்னன்றதையும் பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த பெரிய பாக்ஸை தாங்க நம்ம அன்பாக்ஸ் பண்ண போறோம். எஸ், என்னன்னு கெஸ் பண்ணிட்டீங்களா? இன்னும் பண்ணலையா? அன்பாக்ஸ் பண்ணியாச்சு. எஸ், நம்ம இப்போ பார்க்க போகிறது சாம்சங் தரப்புலேருந்து இப்போ ரீசெண்டாக லான்ச் பண்ண அவங்களுடைய புதிய ஒரு ரெஃப்ரிஜரேட்டர், ஒரு கர்ட் மாஸ்ட்ரோ அப்படின்னு சொல்கிறாங்க இந்த பெயர். அந்த ரெஃப்ரிஜரேட்டர் எப்படி இருக்குன்றது தான் உங்ககிட்ட வந்து காமிக்க போகிறேன். சுற்றி பார்க்கறதுக்கே ஒரு நாள் ஆகும்னு நினைக்கிறேன். பட் கலர் காம்பினேஷன் எல்லாமே வந்து நல்லா இருக்கு. இதுதான் இருக்கிறதுலே ஒரு டாப் எண்ட் மாடல், அதனால சைஸும் கொஞ்சம் பெருசாக தான் இருக்கு. நார்மலாக நம்ம என்ன பண்ணுவோம், ஃபுட்டை ப்ரிப்பேர் பண்ணுவோம். ப்ரிப்பேர் பண்ணதுக்கு அப்புறமாக ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு நார்மலாக யூஸ் பண்ணிக்குவோம். பட் இந்த ஃப்ரிட்ஜில் என்ன பண்ணலாம்னா, நீங்கள் ஃபுட்டை ப்ரிப்பேர் பண்ணலாம். அது எந்த ஃபுட்டுன்னு கேட்குறீங்களா? கர்ட். எஸ், இந்த கர்ட் மாஸ்ட்ரோன்றதே அந்த கர்டுக்காக தான் வந்து அவங்க பேர் வச்சிருக்காங்க. இந்த ஃப்ரிட்ஜை ஓபன் பண்ணீங்கன்னா லெஃப்ட் சைடு கீழே பார்த்தீங்கன்னா கர்ட் மாஸ்ட்ரோக்காகவே ஒரு தனியா ஒரு கேபின் இருக்கு. ஸோ அதுக்குள்ள நீங்க எடுக்கும்போது ஒரு சின்ன ஒரு கண்டெய்னர் வந்து கொடுத்துருக்காங்க. 1 லிட்டர் வரைக்கும் நீங்க கர்டை இந்த ஃப்ரிட்ஜ் மூலமாகவே வந்து உருவாக்க முடியும். நான் இந்த ஃப்ரிட்ஜ் வர்ற வரைக்கும் என்னுடைய லைஃப் ஸ்பேனில் நான் வந்து கர்டு தயாரிச்சதே கிடையாது. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் இந்த ஃப்ரிட்ஜை யூஸ் பண்ணி நானே தயாரிக்க போகிறேன். வித்தவுட் எனி ஒன் ஹெல்ப் நானே வந்து தயாரிக்க போகிறேன். பட் அது எப்படி தயாரிக்கிறதுன்றதையும் சொல்கிறேன். நீங்கள் அந்த கண்டெய்னர் எடுத்துட்டீங்க இல்லையா, அந்த கண்டெய்னரில் உங்களுக்கு எவ்வளோ மில்க் வேணுமோ, எவ்வளோ நீங்கள் தயிர் உருவாக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கான மில்கை, லூக்வார்ம் மில்க் தான், அதாவது கொஞ்சமாக சூடு பண்ணி ஆற வச்சு வச்சிருப்பாங்க, அந்த மாதிரி ஒரு மில்கை வந்து ஃபஸ்ட்டு ஊற்றிக்கோங்க. அடுத்தபடியாக கல்ச்சர், நம்ம பொறைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த தயிர், அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறது, அது வந்து ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் எவ்வளோ வேணுமோ அதை வந்து நீங்கள் நல்லா கெட்டியாக இருக்கிறது வந்து போட்டுட்டு கொஞ்சம் ஒரு மிக்ஸ் பண்ணிட்டு அந்த கண்டெய்னர் வந்து சீல் பண்ணிட்டு அழகா வந்து உள்ள வச்சிருங்க. இப்போ நீங்க செய்ய வேண்டியதெல்லாம், ஃப்ரிட்ஜுக்கு அவுட் சைடுல பார்த்தீங்கன்னா ஒரு டிஜிட்டல் டிஸ்ப்ளே கொடுத்துருப்பாங்க. அதில் சென்டர்ல பார்த்தீங்கன்னா கர்டுக்காகவே ஒரு ஆப்ஷன் வந்து இருக்கு. ஸோ உங்களுக்கு சாஃப்டான கர்ட் வேணுமா, திக்கான கர்ட் வேணுமான்னு கேட்டிருப்பாங்க. ஸோ நான் திக்கான கர்ட் அப்படின்னு கொடுக்குறேன். அது நார்மல் சாஃப்டான கர்டுக்கு பார்த்தீங்கன்னா 6.5 hours ஆகும். திக்கான கர்டுக்கு வந்து 7.5 hours ஆகும். அவ்வளவுதான். இதை மட்டும் நீங்க கொடுத்து விட்டுட்டீங்கன்னா போதும். கரெக்டாக அந்த டைம்ல இருந்து 6.5 மணி நேரத்துக்கு அப்புறமா நமக்கு சாஃப்ட் கர்ட் தயாராகிடும். 7.5 மணி நேரம் கழிச்சு நமக்கு நல்ல திக்கான கர்ட் வந்து தயாராகும். அந்த கர்டும் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்றது நான் போக போக வந்து சொல்றேன். பட் இந்த கர்ட் தயார் ஆனதுக்கு அப்புறமாக அந்த திக் அப்படின்னு சொல்லி அந்த லைட் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து சர்வ் அப்படின்ற அந்த மோடுக்கு வந்துடும். ஸோ இதனால என்ன ஒரு ஆப்ஷன்னா, நீங்க ஒவ்வொரு டைமும் ஃப்ரிட்ஜை திறந்து நம்ம எப்படி வெளியில இருக்கும்போது தயிர் ஆயிடுச்சான்னு பார்ப்போமோ, அந்த மாதிரி பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. டைமிங்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்ட் டைம் தான். 6.5 hours 6.5 hours, 7.5 hours 7.5 hours. அந்த டைமிங்ல உங்களுக்கு தயிர் பக்காவா ரெடி ஆயிடும். அதுவும் ரெடி ஆயிடுச்சா நீங்க திறந்து பார்க்காம மேல அந்த சர்வ் அப்படின்ற அந்த பட்டன் எனேபிள் ஆனதுக்கு அப்புறம், அந்த லைட் எனேபிள் ஆனதுக்கு அப்புறமாகவே நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கர்ட் 100% ரெடி ஆயிட்டு இருக்கும். இந்த ஃப்ரிட்ஜை இந்தியாக்காகவே இவங்க தயாரிச்சிருக்காங்க, இந்திய மக்களுக்காகவே தயாரிச்சிருக்கிறதா சொல்றாங்க. அதனால இதை தயாரிச்ச உடனே நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய நேஷனல் டைரி ரிசர்ச் இன்ஸ்டிடியூட் கர்னூல்ல அங்க வந்து அமைச்சு NDRI அங்க அமைச்சு டெஸ்டிங் பண்ணிருக்காங்க. அவங்க ஏதோ அப்ரூவ் பண்ணிருக்காங்க, இது சேஃப் தான், இதை யூஸ் பண்ணி தயிர் வந்து நீங்க சாப்பிடலாம் அப்படின்ற ரெகக்னேஷனும் கொடுத்திருக்காங்க. இந்த ரெஃப்ரிஜரேட்டர் மூலமா நான் ஒரு சில நாட்களாகவே கர்ட் வந்து தயாரிச்சிட்டு இருக்கேன். ஸோ என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் பிரகாரம் இதுல இருக்கக்கூடிய அட்வான்டேஜஸ் என்னன்னு சொல்றேன். ஃபர்ஸ்ட் விஷயம் பார்த்தீங்கன்னா, யார் வேணாலும் தயிர் தயாரிக்கலாம். சிம்பிளான மெத்தட், யார் வேணாலும் கிரியேட் பண்ணலாம். இது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, ஃபிக்ஸ்ட் டைமிங். இவ்வளோ நேரம் தான் வந்து தயிர் தயாராகும் அப்படின்றது கன்ஃபார்மாக சொல்லவே முடியாது. நம்ம வெளியில் தயாரிக்கும் போது எவ்வளோ நேரம் வேணாலும் ஆகும். கிளைமேட்டை பொறுத்து மாறிக்கிட்டே இருக்கும். அதுக்கு ஒரு ஃபிக்ஸ்ட் டெம்பரேச்சர் இருக்கணும். அது வெளியில் இருக்கவே இருக்காது. ஒரு சில டைமில் மழை காலங்கள் ஒரு மாதிரி இருக்கும், குளிர் காலத்தில் ஒரு மாதிரி இருக்கும், வெயில் காலத்தில் சொல்லவே வேணாம், மாறி மாறி வரும். ஒரு சில டைம் தயிரே கூட இருக்காது, அந்த மாதிரி இருக்கும். பட் இந்த ஃப்ரிட்ஜில் ஃபிக்ஸ்டாக ஒரு டைம் இருக்கு. நீங்க அதில் வச்சிட்டீங்கன்னா எக்ஸாக்டா 6.5 hours சாஃப்ட், எக்ஸாக்டா 7.5 hours திக் கர்ட் வந்து உங்களுக்கு தயாராகும். இப்போ நான் இன்னைக்கு தயிர் தயாரிச்சிருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இன்னிலிருந்து கரெக்டாக 3 நாட்கள் அந்த ஒரு கண்டெய்னரில் நான் வந்து தயிரை எடுத்து எவ்வளோ வேணாலும் யூஸ் பண்ணிட்டு திரும்ப அதிலே வச்சுக்கலாம். கண்டினியூஸாக 3 நாட்கள் வரைக்கும் அந்த தயிருடைய கன்சிஸ்டன்சி அதே மாதிரி இருக்கும்னு சொல்கிறாங்க. பட் நம்ம வெளியில் வைக்கும் போது கொஞ்சம் டேஸ்ட் மாறும், ஒரு சில டைம் கன்சிஸ்டன்சி மாறும், புளிப்பெடுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதில் இருக்காதுன்னு சொல்கிறாங்க. நான் 2 நாள் யூஸ் பண்ணேன், எனக்கு எந்த ஒரு விஷயமே வரல. இந்த கண்டெய்னர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 லிட்டருக்கான கண்டெய்னர் கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் 1 லிட்டர் வரைக்கும் மில்கை யூஸ் பண்ணி 1 லிட்டருக்கான கர்டு தயாரிக்க முடியும். சரி, இந்த கர்ட் மாஸ்ட்ரோ எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா,
பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃப்ரிட்ஜில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே இருக்கக்கூடிய தனி கேபின், கீழே இருக்கக்கூடிய தனி கேபின், அதாவது மேலே ஃப்ரீசருக்கு, கீழே வந்து ஃப்ரிட்ஜுக்கு, இதெல்லாம் தனித்தனியாக வந்து வச்சிருக்காங்க. பட் இந்த பர்டிகுலர் கர்ட் மாஸ்ட்ரோக்கு மட்டுமே டெம்பரேச்சரை தனியாக மெயின்டைன் பண்ணுற மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. அதனால என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு மில்க் வந்து ஒரு பால் வந்து தனியாக அங்கிருந்து கர்டாக மாறுறதுக்கு அது ஒரு கன்சிஸ்டன்டான டெம்பரேச்சர் வேணும். அதாவது ஒரே அளவில் வந்து அது கூட டெம்பரேச்சர் இருக்கணும், 37 டிகிரி. அது மெயின்டைன் ஆச்சுனா தான் ஒரே மாதிரியான தயிர் வந்து எப்பவுமே ப்ரொடியூஸ் பண்ண முடியும். இந்த மிஷின் அதை தான் வந்து பண்ணுது. கரெக்டாக அந்த கேபின் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 37 டிகிரியை மெயின்டைன் பண்ணி கர்டை வந்து தயாரிக்க வச்சிடுறாங்க. கர்ட் ஒன்ஸ் ரெடி ஆயிடுச்சு, அந்த சர்வ் மோட்ல வந்துருச்சுன்னா அப்போ 37 டிகிரி இருக்கக்கூடாது, அப்போ 7 டிகிரிக்கு வந்து கம்மியாகணும். இந்த மிஷின் அதை வந்து பண்ணுது. அதனால என்ன ஆகும்னா, அடுத்த ஒரு 3 நாட்களுக்கும் உங்களுக்கு அந்த கர்ட் நீங்க யூஸ் பண்ற அளவில் ஒரே மாதிரி இருக்கும். இதே நம்ம வெளியில வச்சு ஃப்ரிட்ஜில் மாற்றி மாற்றி வைக்கும் போது அந்த கன்சிஸ்டன்சி மாறிக்கிட்டே இருக்கும். எல்லாம் சரி ப்ரோ, பட் தயிருடைய கன்சிஸ்டன்சி எப்படி இருந்தது, டேஸ்ட் எப்படி இருந்தது, இதுதான் முக்கியம் இல்லையா? அல்டிமேட்டா நான் தயிரை தயாரிச்சிருக்கேன், செம்மையா இருக்குங்க. நீங்க ஸ்பூன்ல எடுக்கும் போதெல்லாம் உங்களுக்கே தெரியும் அந்த கன்சிஸ்டன்சி சாலிடா வந்திருக்கு. ஒரு திக்கான தயிர் நம்ம நினைச்ச மாதிரியே நினைச்ச டைம்ல கிடைக்குதுன்றதே ஒரு பெரிய விஷயம். எனக்கு கண்டிப்பா பெரிய விஷயம் தான். பிரியாணியை விட நான் தயிர் தான் நிறைய சாப்பிடுவேன். ஸோ அந்த ஆப்ஷன் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் இனோவேஷன். பட் இதுக்கு அடுத்தபடியாக இந்த ஃப்ரிட்ஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5-in-1 ஃபீச்சர்ஸ் தராங்க. அதாவது இந்த பர்டிகுலர் ஃப்ரிட்ஜில் நீங்கள் நிறைய விஷயங்களை செய்ய முடியும். இவங்க பார்த்தீங்கன்னா மேலே கீழே அப்படின்றது போல 2 செக்ஷனாக பிரித்து வச்சிருக்காங்க. இந்த 2 செக்ஷனையுமே நீங்கள் வெவ்வேறு விதமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் டிஃபால்ட்டாக நம்ம யூஸ் பண்ணுறது தான் மேலே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீசராக யூஸ் பண்ணலாம். கீழே இருக்கக்கூடிய அந்த செகண்ட் யூனிட் பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரிட்ஜை யூஸ் பண்ணலாம். ஒரு சில டைம் என்ன ஆகும், வீட்டில் ஆளுங்க நிறைய பேர் வந்துருவாங்க, எக்கச்சக்கமான திங்ஸ் வைக்க வேண்டியதாக இருக்கும். இல்லை நிறைய பேருக்கு வந்து அந்த மேலே இருக்கக்கூடிய ஃப்ரீசருடைய யூஸே இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் நீங்க கீழே இருக்கக்கூடிய செகண்ட் யூனிட் போலவே மேலே இருக்கக்கூடிய அந்த ஃபர்ஸ்ட் யூனிட்டையும் நீங்க ஃப்ரிட்ஜா யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல்லா வந்து நீங்க ஃப்ரிட்ஜா மட்டுமே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்து தராங்க. அண்ட் மூன்றாவதா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சீசனல் மோட் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சில சீசன்ல இந்த குளிர் காலத்துல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஃப்ரீசர் தேவைப்படாது. அப்ப என்ன பண்ணலாம், அந்த ஃப்ரீசரை ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். கீழே இருக்கக்கூடிய செகண்ட் யூனிட் ஃப்ரிட்ஜை மட்டும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இன்னொன்னு பாத்தீங்கன்னா வெகேஷன் மோட் அப்படின்னு சொல்றாங்க. எங்கேயாச்சும் வெளியில போறோம், அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் கொஞ்சம் நேரம் மட்டும் அந்த டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணா போதும். பட் எப்பவுமே ஆன்ல இருக்க கூடாது, எலக்ட்ரிசிட்டியும் சேவ் ஆகணும்ன்ற பட்சத்தில் இந்த மோட நீங்க வந்து அந்த மேலே இருக்கக்கூடிய டிஜிட்டல் டிஸ்பிளேல ஆன் பண்ணி வச்சுக்கலாம். எவ்வளவு டெம்பரேச்சர் மினிமம் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு செட் பண்ணிட்டீங்கன்னா அந்த டெம்பரேச்சர் மட்டும் மெயின்டைன் பண்ணும், மற்ற டைம் எல்லாம் ஆஃப் ஆயிடும். அண்ட் கடைசியா பாத்தீங்கன்னா ஹோம் அலோன் மோட் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது வீட்ல யாருமே இல்ல, கொஞ்சம் பேர் தான் இருக்கும், இல்ல ஒருத்தர் தான் இருக்கும் அப்படின்ற பட்சத்தில் ஃபுல் ஃப்ரிட்ஜ் கரண்ட் எடுத்து என்ன பண்ண போகுது, எலக்ட்ரிசிட்டியை சேவ் பண்ணணும்னா மேலே இருக்கக்கூடிய அந்த ஃப்ரீசரை மட்டுமே நீங்க ஃப்ரிட்ஜை யூஸ் பண்ணிக்கலாம். கீழே இருக்கக்கூடிய அந்த ஃப்ரிட்ஜ் யூனிட்டை கம்ப்ளீட்டா ஆஃப் பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்கமான மோட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வீட்டில் எலக்ட்ரிசிட்டியை சேவ் பண்றதுக்கு இந்த 5-in-1 ஆப்ஷன் சும்மா எக்ஸலென்ட்டான ஒரு ஆப்ஷன் அப்படின்னு சொல்லலாம். கூட்டம் அதிகமாக இருந்தாலுமே சரி, கூட்டம் கம்மியானாலுமே சரி, அதற்கு ஏற்ப நீங்க வந்து அழகா வந்து வச்சுக்கலாம். வெக்கேஷன் போனாலும் சீசன் மாறினாலும் பிரச்சனையே கிடையாது. ஒரே ஃப்ரிட்ஜில் நீங்க பவரும் சேவ் பண்ண முடியும், அதே போல உங்களுடைய பொருட்களையும் ஈஸியா அரேஞ்ச் பண்ணிக்க முடியும். பிரைசிங்கை பொறுத்த வரைக்கும் எங்கிட்ட இருக்கிறது டாப் எண்ட் மாடல் 407 லிட்டர். ஸோ இந்த பர்டிகுலர் மாடலுடைய விலை 63,000 ரூபாய். இதுவே கொஞ்சம் லோ எண்ட் கொஞ்சம் லிட்டர் எல்லாம் கம்மியா இருக்கிறது பார்த்தீங்கன்னா 244 லிட்டர் கொண்ட அந்த பர்டிகுலர் மாடலுடைய விலை 30,000 ரூபாய் அப்படின்னு சொல்றாங்க. இது ரெண்டுமே நான் எம்ஆர்பி பிரைசிங் மட்டும் தான் சொல்றேன். நீங்க கடைக்கோ ஆன்லைன்லயோ போய் பார்க்கும்போது இதை விட கண்டிப்பா கம்மியா தான் வந்து இருக்கும். பட் இருக்கக்கூடிய ஆவரேஜான பிரைசிங் என்னன்னு சொல்லியிருக்கேன். நீங்க ஆஃபர்லாம் வந்து பார்த்து கரெக்டான ஃப்ரிட்ஜை வாங்கிக்கோங்க. இதுல டிஜிட்டல் இன்வெர்டர் டெக்னாலஜியும் இருக்கு. அதனால வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் ஓடும் போது சத்தமே அந்த அளவுக்கு வந்து வராது. அந்த பின்பக்கமா எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட சீல் பண்ணிருக்காங்க. சோ மேக்ஸிமம் நமக்கு வந்து நாய்ஸோ இல்ல வெளியில அந்த தண்ணி லீக் ஆகுறதோ அந்த மாதிரி இருக்கிறதுக்கான சான்சஸ் கிடையாது. அண்ட் முக்கியமா இதுல ட்வின் கூலிங் டெக்னாலஜி யூஸ் பண்ணிருக்காங்க. சோ மேல இருக்கக்கூடியது தனியா கூல் ஆகும், கீழ இருக்கக்கூடிய தனியா கூல் ஆகும். உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி வச்சுக்கலாம். அண்ட் 6 ஸ்மார்ட் சென்சர்ஸ் இதுல கொடுத்திருக்கிறதுனால தேவையில்லாத அந்த ஸ்மெல்லும் வந்து மேலேயும் கீழேயும் வந்து மிக்ஸ் ஆகாம அது தடுக்கும் அப்படின்றது போல நிறைய விதமான விஷயங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. சப்போஸ் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்திருப்பேன், மறக்காம எல்லாத்தையும் வந்து செக் பண்ணி பாருங்க. அண்ட் இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான ப்ராடக்ட் வீடியோ எப்படி இருக்கு அதையும் வந்து சும்மா எடுத்தோம் பார்த்தோம் சொன்னோம்னு சொல்லாம கொஞ்சம் டீடைலா உங்களுக்கு சொல்லணும் அப்படின்றதுனால தான் இவ்வளோ பெரிய வீடியோ வந்து சொல்லியிருக்கேன். ஃபர்ஸ்ட் அட்டம் தான், பெரிய அன்பாக்சிங் இல்லையா, அதனால தான். உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்ன ஏதுன்றதை சொல்லுங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்கிட்ட ஷேர் பண்ணுங்க. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். வாழ்க தமிழ், வளர டெக்னாலஜி.